ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. 14வது அத்தியாயம் பகவத்கீதை உண்மையுருவில் பொருளுரை பதம் 26. மாம் சயோ அவ்யபிசாரேண பக்தியோகேன சேவதே சகுணான் சமதீத்வைதான் பிரம்ம பூஜாய கல்பதே. மாம் சயோ அவ்யபிசாரேண பக்தியோகேன சேவதே சகுணான் சமதீத்வைதான் பிரம்ம பூஜாய கல்பதே. மாம் சயோ அவ்யபிசாரேண பக்தியோகேன சேவதே சகுணான் சமதீத்வைதான் பிரம்ம பூஜாய கல்பதே. மொழிபெயர்ப்பு. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். பொருளுரை. அர்ஜுனனுடைய 3வது கேள்விக்கு இந்த பதம் ஒரு பதிலாகும். தெய்வீக நிலையை அடைய வழி என்ன? முன்பே விளக்கியபடி ஜட உலகம் ஜட இயற்கை குணங்களின் மயக்கத்திற்கு கீழ் செயற்படுகின்றது. இயற்கையின் குணங்களாலான செயல்களால் ஒருவன் பாதிக்கப்படக்கூடாது. தனது உணர்வை இத்தகு செயல்களில் இருத்துவதை விட்டு அவன் கிருஷ்ண செயல்களிடம் உணர்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். கிருஷ்ண செயல்கள் எப்போதும் கிருஷ்ணருக்காய் செயற்படுவது பக்தி யோகம் என்று அறியப்படுகின்றன. இது கிருஷ்ணரை மட்டுமல்ல, அவரது பல்வேறு விரிவுகளான ராமர், நாராயணர் இவர்களையும் உட்கொண்டதாகும். அவருக்கு எண்ணற்ற விரிவுகள் இருக்கின்றனர். கிருஷ்ணரது உருவங்களான ஏதேனும் ஒருவரின் தொண்டிலோ அல்லது அவரது அங்க முழு விரிவுகளில் ஏதேனும் ஒருவரின் தொண்டிலோ ஈடுபட்டு இருப்பவனும் தெய்வீகமாக நிலை பெற்று இருப்பதாக கருதப்பட வேண்டும். கிருஷ்ணரது இவ்வுருவங்கள் எல்லாமே தெய்வீகமான, ஆனந்தமான, அறிவு நிறைந்த, நித்தியமானவை என்பதை ஒருவன் அறிய வேண்டும். இந்த தெய்வ உருக்கள் எல்லோருமே சர்வ வல்லமை பொருந்தியவர்கள், எங்கும் நிறைந்தவர்கள் மற்றும் எல்லாவிதமான தெய்வீக குணங்களையும் உடையவர்கள். எனவே கிருஷ்ணரின் அல்லது அவரது பூரண விரிவுகளின் தொண்டில் ஒருவன் தவறாத உறுதியோடு ஈடுபட்டால் ஜட இயற்கையின் இந்த குணங்கள் கடப்பதற்கு மிகவும் கடினமானவை ஆயினும் மிக எளிதாக அவன் இவற்றை வெற்றி பெற முடியும். இது 7ஆம் அத்தியாயத்தில் ஏற்கனவே விளக்கப்பட்டது. கிருஷ்ணரிடம் சரணடைபவன் உடனடியாக ஜட இயற்கையின் குணங்களுடைய பாதிப்புகளை வெற்றி பெறுகின்றான். கிருஷ்ண உணர்வில் இருப்பது அல்லது பக்தி தொண்டில் இருப்பது என்றால் கிருஷ்ணருடைய சமத்தன்மையை அடைவது என்பது பொருள். தமது இயற்கை நித்தியமானது, ஆனந்தமானது, அறிவு நிறைந்தது என்று இறைவன் கூறுகிறார். தங்க சுரங்கத்தில் தங்க துணுக்குகளைப் போல ஆத்மாக்கள் பகவானுடைய அங்க உறுப்புக்கள். எனவே கிருஷ்ணரை போன்றே தன்மையில் உயிர்வாழியின் ஆன்மீக நிலை பொன் போன்றதாகும். தனிப்பட்ட நிலையின் வேறுபாடு தொடர்கின்றது. இல்லாவிடில் பக்தி யோகத்தை பற்றிய கேள்வியே இல்லை. பக்தி யோகம் என்றால் இறைவன் இருக்கிறார், பக்தன் இருக்கின்றான், இறைவன் பக்தன் இவர்கள் இடையேயான பிரேம பரிமாற்றமும் இருக்கின்றது என்பதுதான் பொருள். எனவே இருவரது தனிப்பட்ட தன்மை முழுமுதற் கடவுளிலும் ஜீவாத்மாவிலும் இருக்கின்றது. இல்லாவிடில் பக்தி யோகம் என்பதற்கு பொருள் ஒன்றுமில்லை. இறைவனுடன் அதே தெய்வீகத்தன்மையில் ஒருவன் நிலை பெற்று இருக்காவிடில் அவனால் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டாற்ற முடியாது. ஒரு மன்னனுக்கு அந்தரங்க உதவியாளனாக வேண்டுமானால் ஒருவன் வேண்டிய தகுதிகளையும் அடைதல் வேண்டும்.
இவ்வாறு பிரம்மம் ஆவதே தகுதி, அல்லது அது எல்லா ஜடக்களங்கங்களில் நின்றும் விடுபடுவதே? வேத இலக்கியத்தில் கூறப்பட்டிருக்கின்றது, பிரம்மைவசன் பிரம்மாப்யேதி. பிரம்மம் ஆவதால் ஒருவன் பரபிரம்மத்தை அடைய முடியும். அதாவது ஒருவன் தன்மையில் பிரம்மத்துடன் ஒன்றாக வேண்டும். பிரம்மத்தை அடைவதால் ஒருவன் தனது நித்தியமான பிரம்மத்தின் அடையாளமான தனி ஆத்மா என்னும் நிலையை இழப்பதில்லை. ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானாதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே ஜயபதாகஸ்வாமின்நிதி நாமினி. நமோ ஆச்சார்யபாதாய நித்தாய் கிருபப்ரதாயினே கௌரகததாமதாய நகரக்ராமதாரிணி. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்தஸ்வாமின்நிதி நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷசூன்யவாதி பாশ্চাত্যதேசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தவ்ருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணா நமக்கு எல்லாருக்கும் வழி சொல்லித்தரார். இந்த முக்குணங்களிலிருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறது. ஏன்னா பகவத்கீதையில் நம்ம இன்னொரு இடத்துல படிக்கிறோம், திரிபேர் குணமயைர் பாவேர் ஏபி சர்வமிதம் ஜகத் மோகிதம் நாபிஜானாதி மாமேப்ய பரமவ்ஜயம். வெரி நைஸ் ஸ்லோகா அது. திரிபேர் குணமயைர் பாவைர் ஏபி சர்வமிதம் ஜகத். இந்த மொத்த ஜகத், அதாவது மொத்த ஜட உலகம் முழுவதுமாக இந்த திரிபேர் குணமயைர் பாவைர், முக்குணங்கள் சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம், முக்குணங்கள் நிரம்பி இருக்கின்றது. அதாவது முக்குணங்கள் ஜட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளையும் ஆக்கிரமிப்பு செய்கின்றது அப்படிங்கிறது தெரிய வருது. மோகிதம் நாபிஜானாதி, அப்படி மோகிதம் இந்த முக்குணங்களில் மயங்கி இருக்கிறவர்களால் நாபிஜானாதி கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. ந அபிஜானாதி, அபிஜானாதின்னா தெரிஞ்சுக்கிறது, நாபிஜானாதினா கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. மோகிதம், இப்படி முக்குணங்களில் மயங்கி இருப்பவர்களால் எப்படி தெரிஞ்சுக்க முடியாது? மாமீப்ய பரம் அவ்யயம். கிருஷ்ணா அவ்யயம், அவ்யயம்னா பறந்து விரிந்திருப்பவர் அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்டவர். அண்ட் மாமீப்ய பரம், பரம்னா அவர்தான் முழுமுதற் கடவுள். அப்படிங்கிற இந்த கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை ஒருத்தரால் புரிஞ்சிக்க முடியாதாம். ஸோ அதனால் ஜட உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் இந்த மூன்று குணங்களுடைய உந்துதல்னால தான் நாம் இந்த உலகத்தில் பல பல செயல்களில் பிஸியாக ஓடின்ட்டுருக்கோம். பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை செயல்களும் இந்த குணத்தினால தான், குணத்துடைய உந்துதல்னால பல பல செயல்கள் இந்த உலகத்தில் நடக்கின்றன. ஸோ இது சர்வசக அப்படின்னு சொன்னால் அத்தனையும் எல்லா செயல்களுமே, இந்த உலகத்தில் நடக்க அத்தனை செயல்களுமே ஸோ குணத்தினுடைய உந்துதல்னால நடக்கிறதுங்கிறது கிருஷ்ணா அது தெளிவாக சொல்கிறார். அப்போ குணத்திலிருந்து முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபடாத வரைக்கும், ஏன்னா இங்கே பிரபுபாதர் ரொம்ப அழகாக சொல்கிறார், கிருஷ்ணரோ இந்த முக்குணங்களுக்கு எஜமானர், முக்குணங்களுடைய எஜமானர். அவரத்தில் மாயாவுடைய எஜமானர். மாயா கிருஷ்ணருடைய மேற்பார்வையின் கீழே தான் ஜட உலகத்தை அவர்கள் மாயா நிர்வாகம் செய்கிறாங்க. ஸோ கிருஷ்ணர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த மாயாவுக்கு தாண்டி நிற்கின்றார்.
மயாத்தியக்ஷேர பிரகிருதி சூயதே சாச்சராச்சரம். கிருஷ்ணருடைய மேற்பார்வையின் கீழே தான் அந்த மாயா செயல்படுகின்றதுன்னு கிருஷ்ணன் அதை தெளிவாக சொல்கிறார் பகவத்கீதையில். அதனால் கிருஷ்ணாவோ சத்வம் விசுத்தம் வாசுதேவ சப்திதம். கிருஷ்ணா எப்பொழுதும் சுத்த சத்துவ குணத்தில் இருக்கார். சுத்த சத்துவ குணத்தில், அதாவது இந்த சத்வா ரஜஸ்தமஸ் இதை தாண்டி இருக்கக்கூடிய உன்னத நிலையாகிய சுத்த சத்துவம். சுத்த சத்துவம்னா எப்படி சொல்லலாம்னா ரஜஸும் தமசும் கலக்காத தூய சத்துவம். அதில் தான் கிருஷ்ணன் எப்பொழுதுமே இருக்காரம்மா. ஆனால் ஜீவாத்மாக்களோ எப்பொழுதுமே ரஜஸ்தமஸ் கலந்த அந்த குணத்தில் தான் நம்ம இருக்கோம். ஈவன் நம்ம பக்தி தொண்டு செய்யும் பொழுது கூட நாம் இந்த ரஜஸ் தமசு கலந்த நிலையில் தான் நம்ம பக்தி தொண்டு செய்வோம், கட்டுண்ட நிலையில். இதை பகவான் கபிலதேவர் ஸ்ரீமத் பாகவதத்தில் இது சொல்கிறார். ஒருத்தர் பக்தி தொண்டு செய்யும் பொழுது ரஜஸ் கலந்த பக்தி தொண்டு செய்யலாம். பக்தி தொண்டு தூய்மையானது. ஆனால் செய்பவருடைய மனப்பான்மை அவர் ரஜஸினுடைய தாக்குதலில் இருக்கும் பொழுது அவர் அந்த மாதிரிய மனப்பான்மையில் ஒரு பக்தி தொண்டு செய்வார். அல்லது தமசினுடைய தாக்குதல் இருக்கும் பொழுது அவர் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வார். பட் இது எல்லாத்தையும் தாண்டி வரணும் அப்படின்னா இங்கே கிருஷ்ணா இங்கே பிரபுபாதர் ஆக்சுவலி ரொம்ப அழகாக சொல்கிறார். எப்படி ஒருத்தர் ஒரு ராஜாவுக்கு மெய்க்காப்பாளனாக மாறணும், அந்தரங்க உதவியாளன் இல்லையா. ஒரு ராஜாவுக்கு ஒருத்தர் மெய்க்காப்பாளன் ஆகணும்னா அவருக்கு சில தகுதிகள் இருக்குது. அந்த தகுதிகள் இல்லாமல் அந்த ராஜாவுக்கு அவர் மெய்க்காப்பாளன் ஆக முடியாது. ஸோ சிறந்த தகுதி என்ன? ஒரு ராஜாவுக்கு ஒரு சிறந்த விசுவாசியாக இருக்கணும். இதுதான் ராஜாவுடைய மெய்க்காப்பாளனுடைய முக்கியமான தகுதி. இதே மாதிரியே ஒரு ராஜாவுக்கு இது அந்தரங்க மெய்க்காப்பாளன் ஆகிறதுக்கே சிறந்த தகுதிகள் தேவைன்னு சொல்லும் பொழுது பகவான் கிருஷ்ணா அவர் முழுமுதற் கடவுள், அண்டச்சராச்சரங்களுக்கு ஓனர், 33 கோடி தேவர்கள் எல்லோருக்கும் மிகப்பெரியவர் கிருஷ்ணா. அவர் அசமௌர்துவா, கிருஷ்ணருக்கு மேலே யாரும் கிடையாது, கிருஷ்ணருக்கு சமமானவர் யாரும் கிடையாது. ஸோ அபிக்ஞஸ்வராட் அப்படி தான் நம்ம பாகவதத்தில் படிக்கிறோம். ஸோ இப்படி பகவான் முழுமுதற் கடவுள். அவர் கிருஷ்ணா எல்லோருக்கும் மிகப்பெரியவராக இருக்கார். அப்போ அவருடைய சேவகனாக நாம் மாறணும்னா, அது குறிப்பாக எகெயின் அந்தரங்க சேவகனாக மாறணும்னா நம்மளுக்கு தகுதிகள் தேவையாக இருக்குது. தகுதிகள் இல்லாமல் ஒருத்தர் கிருஷ்ணருடைய அந்தரங்க சேவகனாக மாற முடியாது. தகுதி என்ன அப்படின்னா பிரபுபாதர் ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. பிரம்மைவசன் பிரம்மாப்பியேதி சொல்கிறார். ஒருத்தர் பிரம்மம்னா என்னது இந்த இடத்துல எதை குறிக்கிறதுனா ஆத்மா அப்படிங்கிறத குறிக்கிறது. பிரம்மன்னா ஆத்மா. ஸோ இங்கே பிரபுபாதர் சொல்ல பிரம்மம் ஆவதால் ஒருவன் பரபிரம்மத்தை அடைய முடியும். பிரபுபாதர் அப்படி பொருளர்கள் அப்படி எழுதியிருக்கார். அதாவது ஒருத்தர் தான் ஆத்மா கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் அப்படிங்கிற நிலைக்கு உயரும் பொழுது அவர் உன்னத நிலையில் கிருஷ்ணர் கூட அவர் சேவை செய்ய முடியும். கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்ய முடியும். அல்லது கிருஷ்ணருடைய அந்தரங்க சேவகனாக மாற முடியும். ஸோ அப்போ முக்குணங்களிலிருந்து விடுபடுவது ஒரு முக்கியமான ஒரு தகுதியாக இருக்கின்றது கிருஷ்ணருடைய அந்தரங்க சேவகனாக மாறணும்னா. வேறு விதமாக சொல்லணும்னா, நாம் முக்குணங்களுடைய பிடியில் இருக்கிற வரைக்கும் நாம் மகாமாயாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கோம். அண்ட் கிருஷ்ணரோ எப்பொழுதுமே யோகமாயாவுடைய மேற்பார்வையில் இருக்கார். அதாவது அவருடைய எப்படி சொல்லலாம், யோகமாயா கிருஷ்ணருடைய அந்தரங்க சக்தி. அண்ட் கிருஷ்ணர் இந்த உலகத்தில் லீலைகள் செய்யும் பொழுது யோகமாயாவின் துணை கொண்டு அவர் லீலைகள் செய்கின்றார். சம்பவாமி ஆத்ம மாயையா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆத்ம மாயையானா ஆத்ம மாயையா அப்படின்னு நினைத்தோம் தன்னுடைய சொந்த மாயை, அதாவது தன்னுடைய யோக மாயை. ஸோ கிருஷ்ணனுடைய யோக மாயை தெய்வீக சக்தி. ஸோ கிருஷ்ணருடைய இந்த தெய்வீக சக்தியின் துணை கொண்டு கிருஷ்ணா இங்கே பூமியில் அவதரிக்கின்றார், அவருடைய லீலைகள் செய்கின்றார். உதாரணம், இப்போ நம்ம ஜன்மாஷ்டமி ஆகஸ்ட் 12 கொண்டாடுறோம். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா யோக மாயைக்கு ஆணையிடுறார். என்ன ஆணை? அதாவது நம்ம நாளைக்கு பலராம் ஜெயந்தி கொண்டாடுறோம். பலராமர்
ஒரிஜினலி வந்து தேவகியினுடைய வயிற்றில் தான் அவதரிக்கிறார். வயிற்றுக்குள்ளே இருக்கார், தேவகியினுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கார். ஆனால் கிருஷ்ணா யோகமாயைக்கு ஆணையிடுறாராமா. யோகமாயைக்கு ஆணையிட்டு நீ வந்து தேவகியினுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பலராமரை நீ வந்து ரோகிணியுடைய வயிற்றுக்கு மாற்றணும் அப்படின்னு கிருஷ்ணா ஆணையிடுறார். ஸோ யோகமாயா இப்போ சேவை செய்கிறாங்க பாருங்கள். கிருஷ்ணாவுடைய லீலை துரிதப்படுத்துவதற்கு யோகமாயா வந்து சேவை செய்கிறாங்க. அதனால தான் கிருஷ்ணருடைய லீலை முழுக்க முழுக்க யோகமாயாவுடைய அந்த பிளாட்ஃபார்மில் தான், யோகமாயாவோட மேற்பார்வையில் தான் நடக்கின்றது. நம்மளுடைய ஜட உலக செயல்கள் அத்தனையுமே மகாமாயாவுடைய மேற்பார்வை உந்துதல்னால் நடக்கின்றது. ஸோ யோகமாயா தேவகியினுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பலராமரை வந்து அவங்க வந்து யோகமாயா அவங்க என்ன பண்ணுறாங்க, ரோகிணியுடைய வயிற்றுக்கு மாற்றுறாங்க. ஸோ இது பிரபுபாதர் ரொம்ப அழகாக எழுதுகிறார். இது எப்படின்னா, பலராமரோ வந்து ஒரு பகவான், முழுமுதற் கடவுள், அவரை எப்படி வந்து தேவகியோட வயிற்றிலிருந்து ரோகிணி வயிற்றுக்கு மாற்ற முடியும், எப்படி யோகமாயாவில் முடியும் இது அப்படின்னு பிரபுபாதர் சொல்கிறார். என்னென்னா, யோகமாயா கிருஷ்ணருடைய ஆணையை பெற்றதுனால, கிருஷ்ணரால் அதிகாரப்படுத்தப்பட்டதுனால யோகமாயாவால் இந்த சேவையை செய்ய முடியுதாமா. அங்கே தேவகியோட வயிற்றிலிருந்து பலராமரை அப்படியே கர்ப்பத்திலிருந்து ரோகிணியுடைய வயிற்றுக்கு மாற்றுறாங்க. அதனால தான் பலராமருக்கு ஒரு பெயர் வந்தது, சங்கர்ஷனாங்கிற பெயர் வந்தது. ஏன்னா தேவகியோட வயிற்றிலிருந்து ரோகிணியோட வயிற்றுக்கு மாற்றப்பட்டவர்னால சங்கர்ஷனா அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. ஸோ இது இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான செயலை எப்படி யோகமாயாவில் செஞ்சு முடிஞ்சதுன்னா கிருஷ்ணருடைய ஆணை பிரகாரம். நீங்கள் அதே கிருஷ்ணருடைய லீலையில் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஆணை பிரகாரம் யோகமாயா வந்து சேவை செய்கிறாங்க. இங்கே தேவகி வசுதேவர் ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலில் இருக்கும் பொழுது கிருஷ்ணா ஜெயிலில் வந்து தேவகி வசுதேவருக்கு முன்னாடி 4 கைகளுடைய ரூபத்தோடு அவதரிக்கின்றார் ஜெயிலுக்குள்ளே. தென் யோகமாயாவுடைய கிருஷ்ணருடைய ஆணை பிரகாரம் யோகமாயா செயல்படுறாங்க. இங்கே வசுதேவர் வந்து அவர் வந்து பிறந்த குழந்தைய அவர் தலையில் எடுத்துகிட்டு போகிறார். ஏன்னா கிருஷ்ணருடைய ஆணை கோகுலத்தில் கொண்டு போய் விடணும் அப்படின்னு. அப்போ பாருங்கள், அந்த டைமில் அவர் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சங்கிலி தானாக கழுகின்றது, தானாக வந்து கழுடு போகிறது. அண்ட் அவர் பூட்டி இருக்கக்கூடிய ஜெயில் கதவுகள் தானாக திறக்கிறது. அண்ட் அவரை வந்து காவல் காக்கக்கூடிய காவலாளிகள் அத்தனை பேரும் வந்து தூங்கி போயிடுறாங்களாமா. இதெல்லாம் எப்படின்னு யோகமாயோட மேற்பார்வை. ஏன்னா கிருஷ்ணருடைய சேவைக்கு அவங்க உதவி புரிகிறாங்க. யோகமாயோடைய மேற்பார்வையினால் இவங்கெல்லாம் வந்து தூங்கி போயிடுறாங்க. தென் வசுதேவர் எந்த பயமும் இல்லாமல் கூடையில் வந்து குழந்தை வாசுதேவர் கிருஷ்ணாவை வந்து கூடையில் வைத்துண்டு வாசுதேவர் வந்து அப்படியே நடுநிசையில் கிளம்புறார். அவருக்கு ஒன்றுமே தெரியல எங்கே போகிறோம் எது போகிறோங்கிறது. அதுதான் பகவானுடைய மேற்பார்வையில் நடக்கின்றது. அவர் யமுனை நதி கரையோரத்துக்கு வரார். யமுனை பெருக்கெடுத்து ஓடுகின்றது. எப்படி யமுனையை கடக்கிறது? நடுநிசையில் யார் இருக்காங்க? ஆனால் யோகமாயா வந்து ரொம்ப பகவானுடைய தெய்வீக சக்தியில் மகாமாயாவே இந்த பூமியில் வந்து ரொம்ப அற்புதமாக செயல்படும் பொழுது யோகமாயா கிருஷ்ணனுடைய தெய்வீக சக்தி இப்போ அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். பிரபுபாதர் சொல்வார், மகாமாயாவே வந்து கிருஷ்ணருடைய ஆணைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுனால அவங்களோட செயல்பாடு வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்குமா. உதாரணம் வந்து இப்போ கொரோனா உலகம் முழுவதும், உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லோரையுமே வந்து ஆட்டி படைக்குது இந்த கொரோனா. அண்ட் யாராலையுமே இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாமல் திணறாங்க கிட்டத்தட்ட 5-6 மாதமாக. இதுதான் மகாமாயாவுடைய செயல்பாடு. ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஏன்னா கிருஷ்ணனுடைய ஆணைக்கு கீழ்ப்படிந்து அவங்க செயல்படுறதுனால. இப்போ மகாமாயாவுடைய செயல்பாடு எப்படின்னா, யோகமாயாவுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அவங்க முழுக்க கிருஷ்ணனுடைய தெய்வீக சக்தி, உயர் சக்தியை சார்ந்தவர். அப்போ அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? இன்னும் விசித்திரமாக இருக்கும். ஸோ யோகமாயாவுடைய மேற்பார்வையினால் வசுதேவர் வந்து குழந்தைய தலை மேலே கூடையில் வச்சுட்டு அவர் நடுநிசி கிளம்பி வரார். யமுனை கரையோரத்துக்கு வந்த உடனே யமுனை நதி வழி விடுகின்றதாம், தானாக வழி விடுறது. அண்ட் வசுதேவருக்கு ஒன்றுமே தெரியல. அவர் ஜஸ்ட் அப்படியே தூக்கத்தில் இது பண்ணுற மாதிரி எல்லாமே செய்கிறார் வசுதேவர். அவர் வந்து யமுனை நதி கரையோரத்தில் நடுவில் நடந்து போகிறார். அந்த குழந்தைய வந்து மழை பெய்கிறது நடுநிசியில்.
அந்த மழை வந்து குழந்தை மேலே விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆதிசேஷர் வந்து அவருக்கு தலை படம் எடுத்து வந்து குழந்தைய மறைச்சிக்கிறார். ஸோ இதெல்லாம் நடக்குது, தானாக நடக்குது. ஆனால் அங்கே போனீங்கன்னா வசுதேவர் வந்து அங்கே போகிறார். அங்கே வசுதேவர் வந்து அங்கே கோகுலத்தில் உள்ளே நுழைஞ்சவொடனே கோகுலத்தில் யாருக்குமே ஒன்றுமே தெரியல. அவன் எல்லோரும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி? ஏன்னா யோகமாயோட மேற்பார்வையினால், யோகமாயோட மேற்பார்வையினால் அத்தனை பேருமே தூங்கியிருக்காங்க. யாருக்கும் இந்த ரகசியம் தெரியல. வசுதேவர் நேராக போகிறார். யசோதைக்கும் அங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு. இங்கே வந்து இவர் என்ன பண்ணுறார், இந்த குழந்தைய அங்கே மாற்றி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தையை எடுத்துன்னு வந்துடுறார். ஆனால் இத்தனை நடந்திருக்கு. நந்த மகாராஜாவுக்கோ இல்லை அவருடைய பிரதர் வந்து உபநந்தாவுக்கோ இல்லை கோகுலத்தில் வேறு யாருக்குமே இது தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா இதுதான் யோகமாயாவுடைய செயல்பாடு. விசித்திரமானது. கிருஷ்ணருடைய லீலையில் அவங்க நேரடியாக அவங்க சேவை புரிகின்றார்கள். இங்கே அதே மாதிரி வசுதேவர் இந்த பெண் குழந்தைய தலைமையில் வந்து கூடையில் வைத்து கொண்டு திரும்பவும் அவர் வந்து மதுராவுக்கு வர்றாரு. மதுராவுக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து உள்ளே போன உடனே ஆட்டோமேட்டிக்காக செங்கலி தானாக கட்டப்படுகின்றதாம் அவரை. அண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஜெயில் கதவுகள் மூடுகின்றது. அண்ட் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் காவலாளிகள் வந்து முழிக்கிறாங்களாம்மா. அந்த குழந்தை அதுக்கப்புறம் வளருது. இது எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கிறது. இதுதான் யோகமாயாவுடைய செயல்பாடு. எதுக்கு இது சொல்ல வரேன்னா, கிருஷ்ணரோ முழுக்க சத்வம் விசுத்தம் வாசுதேவ சப்திதம். கிருஷ்ணா முழுக்க யோகமாயாவுடைய துணை கொண்டு இந்த பூமியில் வந்து லீலைகள் செய்கின்றார். அண்ட் கிருஷ்ணா கட்டாயம் இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறதுனால கிருஷ்ணரை நாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, நாம் மகாமாயாவில் இருக்கிற வரைக்கும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. பிரம்மாவாலேயே புரிஞ்சுக்க முடியல. நாம் பாகவதத்தில் படிக்கிறோம், தேஜோ வாரி மிருதாம் யதா விரிமயோ யத்ரத்ரி சர்கோ மிருஷா முக்கியந்தி யத் சூரயக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எப்படி முக்கியந்திய சூரயகன்னு நடத்தோம்னா, பெரிய தேவர்கள் ரிஷிகள் கூட, அதாவது பிரம்மா சிவபெருமான் கூட கிருஷ்ணருடைய மகாமாயாவினால் அவங்க வந்து மயக்கத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். எப்படி? அதுக்கு வேதவியாசர் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறார். தேஜோவாரி மிருதாம் யதா. தேஜோவாரி மிருதாம் யதானா எப்படின்னா, ஃபயர் எரியும் பொழுது அந்த ஃபயருக்கு நடுவில் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். பெரிய ஃபயர் எரியும் பொழுது பார்த்திங்கன்னா, கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அது தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலி தண்ணி கிடையாதுங்க. அதே மாதிரியே நிலத்தில் நீங்கள் ரோட்டில் எல்லாம் காரில் போகும்பொழுது, என்ஹெச் ரோட்டில் நீங்கள் காரில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தூரத்தில் பாலைவனம் காணல் நீர் இருக்கிற மாதிரி தெரியும், தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும் ரோட்டில். ஆனால் அந்த இடத்துல காணல் நீர் கிடையாது. அதான் மயக்கம்னு சொல்கிறது. ஸோ இதுதான் மகாமாயா ஏற்படுத்தக்கூடிய மயக்கமம். இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் இந்த மாதிரி வேதவியாசர் கொடுக்குறார். ஸோ பெரிய ரிஷிகள் தேவர்கள் கூட மகாமாயாவுடைய தாக்குதல்னால முக்குணங்களுக்குள்ளே உட்பட்டு அவங்க மயங்கி கிடக்கிறாங்களாமா. இப்போ நம்ம எல்லாம் எப்படி? ஸோ நம்ம எல்லாம் துச்சமான ஜீவாத்மாக்கள். பெரிய தேவர்களை மாட்டிக்கொள்ளும்பொழுது நம்ம எப்படி? அதனால தான் கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கணுன்னா ஒருத்தர் கட்டாயம் முக்குணங்களை தாண்டி தின்னா தான் முடியும் கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும். ஸோ எப்படி முக்குணங்களை தாண்டுறது? முக்குணங்களை தாண்டாமல் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா பிரபுபாதரிங்கன்னு சொல்லுவார், பிரம்மம் ஆகிறதுனால ஒருத்தர் பரபிரம்மத்தை உணர முடியும் சொல்கிறார். அதே மாதிரியாக முக்குணங்களை தாண்டி நாமும் சுத்த சத்துவ குணத்துக்கு உயர்ந்தால் மட்டும்தான் கிருஷ்ணர் கூட அன்பு பரிமாற்றம் செய்ய முடியும். அதாவது கிருஷ்ணர் நம்ம கூட அன்பு பரிமாற்றம் செய்ய முடியும், அல்லது நம்ம கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். ஸோ அப்போ முக்குணங்களை தாண்டினால் மட்டும்தான் ஒரு ஜீவாத்மா கிருஷ்ணரை நேசிக்க முடியும், கிருஷ்ணர் மேலே அன்பு செலுத்த முடியும். தென் கிருஷ்ணரும் அந்த பக்தர் கூட அன்பு பரிமாற்றம் செய்கின்றார். ஸோ இப்போ முக்கியமானது முக்குணங்களை தாண்டி நாம் சுத்த சத்துவ குணத்துக்கு உயர வேண்டியது ஜீவாத்மாவுடைய ஒரு முக்கியமான ஒரு தகுதியாக அமைகின்றது கிருஷ்ணருடைய அந்தரங்க சேவகனாக மாறுவதற்கு, அல்லது கிருஷ்ணர் மேல் அன்பு வளர்த்து கொள்வதற்கு. ஸோ எப்படி முக்குணங்களை தாண்டுறது? அதான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம், கிருஷ்ணா கொடுக்கக்கூடிய விளக்கம். கிருஷ்ணாவே நேரடியாக விளக்கம் கொடுக்கின்றார் இந்த முக்குணங்களை தாண்டுவது எப்படின்னு. அதுக்கு என்ன வழி? கிருஷ்ணா சொல்கிறார், மாம்சயோ அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே. மாம்சயோ, அதாவது மாம்சயோன்னு கிருஷ்ணர் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார். மாம்னா கிருஷ்ணர். ஸோ கிருஷ்ணரை நோக்கி யார் ஒருத்தர் வந்து பக்தி யோகேன சேவதே, பக்தி செய்வது.
ரைட். கிருஷ்ணரை நோக்கி பக்தி செய்வது. அந்த பக்தி எப்படி இருக்கணுமாமா? அவ்யபிச்சாரேன, எந்த நிலையிலும் இழிவடையாத. பிரபுபாதர் இங்கிலீஷில் எப்படி சொல்லுவார்னா அன்ஃபெயிலிங் இன் ஆல் சர்க்கம்ஸ்டான்சஸ் அப்படின்னு சொல்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் தோல்வி அடையாத அப்படின்னு சொல்லலாம். இங்கே எந்த நிலையிலும் இழிவடையாத. ஸோ இது நைஸ் பாயிண்ட். இழிவடையாத. ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கிருஷ்ணாவும் சொல்லியிருக்கார், பிரபுபாதரும் மொழிபெயர்ப்பில் போட்டிருக்கார். வெரி இம்பார்ட்டன்ட் இது. எந்த நிலையிலும் இழிவடையாத அல்லது எந்த நிலையிலும் தோல்வி அடையாத அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நம்ம எல்லாருமே இழிவடைஞ்சிருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எஸ், நம்ம எல்லோரும் இழிவடைஞ்சிருக்கோம். அதனால தான் நமக்கு எல்லாருக்கும் பெயர் வந்து சு தான் அப்படி சொல்கிறார். பிரபுபாதர் அப்படி சொல்கிறார், சு தான் அப்படி சொல்கிறார். சு தான், சுதான் அப்படி சொல்லுவோம். கிருஷ்ணருக்கு பேர் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி சேர்க்குறோம், அச்சுதா. ஸோ கிருஷ்ணா வந்து அச்சுதா, நாம் வந்து சுதா. ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னா, அச்சுதானா ஒரு பொழுதும் தன்னுடைய நிலையிலிருந்து அவர் கீழே விடுவதில்லை ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், ஒரு பொழுதும் ஜீவாத்மா செய்யக்கூடிய காமிக்கக்கூடிய அன்புக்கு பதில் அன்பு பரிமாற்றம் செய்வதில் கிருஷ்ணர் தோற்று போகிறது இல்லையாம்மா. இதனால் அவருக்கு அச்சுதான் பெயர். ஸோ ஒரு விளக்கத்தை நம்ம எடுத்துட்டோம்னா, கிருஷ்ணர் ஒரு பொழுதும் தன்னுடைய நிலையிலிருந்து இழிவடைவதில்லை. அண்ட் மற்ற எல்லா ஜீவாத்மாக்களுமே சு தான். சு தான் அப்படின்னா அத்தனை பேருமே இழிவடைந்தவர்கள். இழிவடைந்தவர்கள். எதில் இழிவடைந்தவர்கள்? வெரி நைஸ் பாயிண்ட். நமக்கு எல்லாருக்கும் கிருஷ்ணர் கூட உறவு இருக்குது. கிருஷ்ணர் கூட நமக்கு எல்லாருக்குமே உறவு இருக்குது. நாம் எல்லாரும் கிருஷ்ணரை நேசிக்க வேண்டியவர்கள். கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் அல்லது கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்பவர்கள் நாம் எல்லோருமே. நம்மளுடைய நிலை அதுதான். அதான் தமிழில் சொல்லுவாங்க, என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லுவாங்க. என்னுடைய கடமை என்ன அப்படின்னா பணி செய்து கிடப்பதே. பகவான் கிருஷ்ணருக்கு பணின்னு என்னது? அன்பு தொண்டு. ஸோ கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்வது மட்டுமே என்னுடைய கடமை, என்னுடைய நிலை அதுதான். ஆனால் நான் இப்பொழுது யாருக்கு சேவை செய்கின்றேன்? இதுக்கு பேர் தான் இழிவடைந்த நிலைன்னு சொல்கிறோம். இழிவடைந்த நிலைன்னா நான் இப்பொழுது என்னுடைய உண்மை நிலையே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப அழகாக சொல்லுவார், ஜீவேர சொரூபகோய் கிருஷ்ணேர நித்ய தாஸ். ஜீவாத்மாவுடைய உண்மை நிலை என்ன? கிருஷ்ணருடைய நிரந்தர சேவகன். ஸோ நிரந்தர சேவகன் நாம் எல்லோருமே. அதனால் கிருஷ்ணருக்கு நிரந்தரமாக அன்பு தொண்டு செய்வது தான் நம்மளுடைய உண்மையான நிலை, நிரந்தரமாக. ஆனால் நாம் இப்பொழுது கட்டுண்ட ஜீவாத்மாவாக இருக்கிறதுனால நம்ம யாருக்கு சேவை செய்கிறோம்? நாம் அரசியல்வாதிகள் வந்து சமூகத்துக்கு சேவை செய்கிறாங்க. உண்மையான அரசியல்வாதின்னா சமூகத்துக்கு சேவை செய்வார். இப்போ வந்து அரசியல்வாதிகள் சமூகத்துக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அந்த கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் வந்து சுவாக பண்ணிடுவாங்க. ஸோ ஓகே ரைட், ஒரு உண்மையான அரசியல்வாதின்னு எடுத்துப்போம். அவர் வந்து சமூகத்துக்கு சேவை செய்வார். ஒரு குடும்பத் தலைவர் குடும்பத்துக்கு சேவை செய்வார். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் தன்னுடைய கஸ்டமருக்கு சேவை செய்வார். ஒரு ஒரு ஸ்டாஃப் அதாவது ஒரு ஸ்டாஃப் ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு வேலையாள் அவர் வந்து தன்னுடைய பாஸுக்கு சேவை செய்வார். ஒரு மகன் தன்னுடைய பெற்றோருக்கு சேவை செய்வார். ஆக போக இப்போ நாம் யாருக்கு சேவை செய்கின்றோம்? பல பேருக்கு சேவை செய்கின்றோம். பட் நம்மளோட உண்மை நிலை என்ன? என்னோடய உண்மை நிலை கிருஷ்ணருடைய நிரந்தர சேவகன். அப்போ நான் கிருஷ்ணனுடைய நிரந்தர சேவகன்னா நான் யாருக்கு சேவை செய்யணும்? கிருஷ்ணருக்கு மட்டும்தான் எப்பொழுதுமே அன்பு தொண்டு செய்வது என்னுடைய உண்மை அடிப்படை நிலை அது. பட் நான் இப்போ அதை செய்யாமல் நான் வந்து யாராருக்கலாமோ சேவை செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு பேர் தான் இழிவடைந்த நிலை. வெரி இம்பார்ட்டண்ட் இது. ஸோ இழிவடைந்த நிலைன்னா நான் என்னுடைய உண்மை நிலையை மறந்து போயிட்டேன். உண்மை நிலையை நான் மறந்து போயிட்டேன். கிருஷ்ணருடைய நித்திய சேவகன், கிருஷ்ணர் தான் என்னுடைய தந்தை அப்படிங்கிறது நான் மறந்து போய் நான் வந்து மாயாவுடைய மயக்கத்தில் மாட்டியிருக்கிறதுனால தான். இதை முக்கியந்தி தேன முக்கியந்தி ஜந்தவக தேன முக்கியந்தி ஜந்தவக. ஜந்தவகனா எல்லா ஆத்மாக்களும்
முக்கியந்தி அஜ்ஞானேன ஆவிருதம் ஞானம், அஜ்ஞானேன ஆவிருதம் ஞானம். அதாவது அறியாமையினால் நம்மளுடைய அறிவு மறைக்கப்பட்டு நாம் எல்லோருமே முக்கியந்தி மயக்க நிலையில் இருக்கின்றோம். மயக்க நிலையில் இருக்கிறதுனால தான் நாம் என்ன நினச்சிக்கிறோம், இப்போ ஒரு குடும்பத் தலைவர் என்ன நினைப்பார், குடும்பத்துக்கு சேவை செய்வது தான் என்னுடைய தலையாய கடமைன்னு சொல்லிட்டு தன்னுடைய 70 வருஷம் 75 வருஷம் ஃபுல்லாக அதுக்கு செலவழிப்பார். ஆனால் தன்னுடைய அது ஒரு குறுகிய கால வாழ்க்கை தான். பட் எனக்கு கிருஷ்ணர் கூட இருக்கக்கூடிய உறவோ 70 வருஷம் உறவு இல்லை, அது நிரந்தரமாக கிருஷ்ணர் கூட எனக்கு உறவு இருக்குது. ஆனால் நாம் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டு செய்வதை நாம் அது சீரியஸாக நம்ம எடுத்துக்க மாட்டோம். இந்த ஜட உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற ஜீவராசிகள் கூட இதுக்கு பேர் தான் இழிவடைந்த நிலை. நாம் அதை அது முக்கியமானதுங்கிறத நாம் கருதுவதில்லை. அதனால தான் இங்கே கிருஷ்ணா இதை டிமாண்ட் பண்ணுறார். யார் ஒருத்தர் எந்த நிலையிலும் இழிவடையாமல், அதாவது இழிவடையாமல்னா தன்னுடைய உண்மை நிலை, நான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன்கிற அந்த உண்மை நிலையை மறக்காமல் எப்பொழுதுமே நான் கிருஷ்ணருடைய நிரந்தர சேவகனாகவே இருந்து அவருடைய அன்பு தொண்டிலே இடைவிடாமல் நான் ஈடுபட்டால், எந்த நிலையிலும் அப்படின்னு அர்த்தம், எல்லா சூழ்நிலையிலும் நான் கிருஷ்ணரை நோக்கி அன்பு செலுத்திகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒருத்தர் எந்த ஜீவாத்மா உயர்கின்றோரோ இந்த நிலைக்கு, அவர் மட்டுமே முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுதலை அடைகின்றாராமா. கிருஷ்ணன் இந்த மாதிரி சொல்லித்தரார். அப்போ வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லோருமே பக்தி தொண்டு செய்வோம், ஆனால் பட் முக்குணங்களுடைய பிடியிலிருந்து நம்ம இன்னும் விடுபடாமல் தான் இருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த அவ்யபிச்சாரேன அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். எந்த நிலையிலும் இழிவடையாதங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். நமக்கு நாம் பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருப்போம், பகவான் கிருஷ்ணாவை நோக்கி நம்ம பக்தி தொண்டு செய்வோம். பட் நம்மளுடைய ஜட உலக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு டேமேஜ் அல்லது ஒரு பெரிய சங்கடம் ஏற்படும் பொழுது நாம் கிருஷ்ணரை நோக்கி கிருஷ்ணரை நேசிப்பது அப்படிங்கிறத அல்லது அன்பு தொண்டு செய்வது அப்படிங்கிறதை நான் டெம்பரரியாக அதை ஓரமாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா என்னுடைய ஜட உலக வாழ்க்கையில் ஒரு பெரிய தீர்க்க முடியாத ஒரு கஷ்டம், பிரச்சனை, ஒரு டேமேஜ் வரும் பொழுது நம்மளுடைய கிருஷ்ணர் கூட இருக்கக்கூடிய உறவு டெம்பரரியாக நாம் மறந்து ஓரமாக ஒதுக்கி வச்சிடுறோம். இதுக்கு பேர் தான் இழிவடைவதுன்னு அர்த்தம். அப்போ கிருஷ்ணர் டிமாண்ட் பண்ணுறது என்னென்னா, எந்த நிலையிலும் இழிவடையாதன்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி. ஜட உலகத்தில் நம்மளுக்கு எவ்வளவு டேமேஜ் வந்தாலும் சரி, எவ்வளவு அபாயம் வந்தாலும் சரி, அண்டு எவ்வளவு சங்கடம் வந்தாலும் சரி, நம்மளுடைய இப்போ நம்ம ஒரு சௌகரியமாக ஒரு வாழ்க்கையில் இருக்கலாம், சௌகரியமாக ஒரு பெரிய பதவியில் இருக்கலாம், நிறைய செல்வங்கள் உடையவராக இருக்கலாம், நிறைய வசதிகள் உடையவராக இருக்கலாம். ஆனால் வேணுட்டே மாயா டெஸ்ட் பண்ணும். இவர் எந்த நிலையிலும் இழிவடையாமல் கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்கின்றாரா நான் பார்க்கணும். ஸோ மாயா என்ன பண்ணுன்னா, அந்த பக்தருக்கு அவருடைய ஜட ரீதியான இருப்பை கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். இது கவனிக்கணும் நம்ம. இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்மளுடைய பொருளாதார நிலை உடனே கீழே இறங்கி போயிடும். நம்மளுக்கு திடீர்னு நம்மளோட வேலை போயிடலாம், இல்லை நம்மளுடைய வருமானம் குறைஞ்சி போயிடலாம், இல்லை நம்மளுக்கு உடம்புல ஒரு பெரிய வியாதி வரலாம், இல்லை நம்மளோட குடும்ப சார்ந்தவர்களுக்கு ஏதாவது பெரிய டேமேஜ் ஆகலாம். இந்த மாதிரி மாயா வேணுட்டே டெஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்கும், இவர் அப்பையும் கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்கின்றாரா, கிருஷ்ணரை அவர் நேசிக்கின்றாரா. எப்பொழுது கிருஷ்ணருடைய நினைவிலே இப்போ ஒரு நபர் கிருஷ்ணரை நேசிக்கிறார்னா அவர் என்ன பண்ணுவார், எப்பொழுது கிருஷ்ணரை நினச்சிட்டே இருப்பார். கோபியர்கள் அதான் பண்ணாங்க. கோபியர்கள் கிருஷ்ணரை நேசித்ததுனால, கிருஷ்ணர் மேலே பிரேமையை வளர்த்து கொண்டதுனால, கோபியர்கள் வீட்டில் எந்த காரியம் செஞ்சாலும் அவங்க கிருஷ்ணரையே நினச்சிட்டே இருந்தாங்களாம். கிருஷ்ணரை ஒரு க்ஷணம் கூட அவங்களால மறக்க முடியல கோபியர்கள்னால. ஏன்னா அவங்க பிரேமையை வளர்த்து கொண்டுட்டாங்க கிருஷ்ணர் மேலே. இப்போ நம்மளுடைய நிலை பார்த்திங்கன்னா, இப்போ கிருஷ்ணர் மேலே அந்த பிரேமை, அந்த அன்பு நம்மளுக்கு இல்லாததுனால கிருஷ்ணரை எப்பொழுதுமே நினைத்து கொண்டே இருப்பதுங்கிறது வரமாட்டேங்குது. நாம் எப்பொழுதுமே ஜட உலக செயல்கள் அண்டு நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல சங்கடங்கள், பிரச்சனைகள், இதையவே நினச்சிட்டே இருப்போம். அப்போ இதுக்கு பேர் என்ன, இழிவடைந்ததுன்னு தான் அர்த்தம்.
ஸோ அப்போ ஒரு இழிவடையாத, எந்த நிலையிலும் இழிவடையாதவன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவர் ஜட உலக வாழ்க்கையில் எவ்வளவு டேமேஜ் வந்தாலும் சரி, அவர் கிருஷ்ணரை நோக்கி அன்பு செலுத்துவது அல்லது கிருஷ்ணரை நேசிப்பது அல்லது கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்வது, அதை அவர் ஒருபொழுதும் நிறுத்துவதில்லை. அந்த மாதிரிய ஒரு பக்தர் தான் கிருஷ்ணன் என்ன பண்ணுறாராம்மா, அவரை தான் விடுவிக்கிறாராம்மா முக்குணங்களுடைய பிடியிலிருந்து. அப்போ நாம் பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இந்த முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபட்டுட்டோன்னு சொல்ல முடியாது. நம்ம சொல்ல முடியாது முக்குணங்களை பிடியிலிருந்து விடுவிட்டோம். ஏன் அப்படின்னா, நாம் இன்னும் இந்த அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன அதை நம்ம செய்யறதில்லை. அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன எந்த நிலையிலும் இழிவடையாதவன். ஸோ அதனால் தட்ஸ் வாய் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, தீவிரேன பக்தி யோகேன அஜேத புருஷம் பரம். நம்ம ஒரு ஜீவாத்மா நாம் பிறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு கிருஷ்ணனுடைய உலகத்துக்கு கோலோக பிருந்தாவனத்துக்கு சென்று அடையணும் அப்படின்னா நாம் இந்த தீவிரேன பக்தி யோகேன இதை செஞ்சு தான் ஆகணும். விடுதலை அடையணும்னு நம்ம இதை செய்யணும். விடுதலை எது? ஆக்சுவலி மகாராஜ் ரொம்ப அழகாக சொல்வார், விடுதலைன்னு என்ன. நம்ம எல்லோரும் சுதந்திர தினம் கொண்டாடுவோம், அப்புறம் குடியரசு தினம் கொண்டாடுவோம். சுதந்திர தினத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? ஓ, இந்தியா இன்றைக்கி சுதந்திரம் வாங்கிய தினம். அப்புறம் குடியரசு தினத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? இந்தியா விடுதலை பெற்ற தினம் அப்படி சொல்லி, இல்லையா? பட் உண்மையான விடுதலைன்னா என்ன? உண்மையான விடுதலை முக்குணங்களுடைய தாக்குதலிருந்து விடுபடுவதுதான் உண்மையான விடுதலை. நாம் 24 hours முக்குணங்களுடைய தாக்குதலுக்கு உட்பட்டு செயல்கள் செஞ்சுட்டே இருக்கோம். இதுக்கு பேர் தான் கட்டுண்ட ஜீவாத்மா. கட்டுண்ட ஜீவாத்மா யாருடைய கட்டுப்பாடுக்குள்ளேயோ இருக்குது, அதுக்கு பேர் தான் கட்டுண்ட ஜீவாத்மா. ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து அவருடைய ஆணைக்கு கீழ்ப்படிந்து செயல்படும் பொழுது அதுக்கு பேர் கட்டுண்ட ஜீவாத்மா. எஸ், இப்போ ஜீவாத்மா ஆகிய நாம் எப்படி இருக்கின்றோம்? நாம் எல்லோருமே 24 hours நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும், அண்ட் நம் வாழ்நாள் முழுவதும் மட்டுமல்ல, எத்தனை ஜென்மம், கோடிக்கணக்கான ஜென்மங்கள், அத்தனை ஜென்மங்களும் சிம்பிளி மாயாவுடைய டிக்டேஷன், அதாவது மாயாவுடைய ஆணை, முக்குணங்களுடைய தாக்குதல்னால் உந்தப்பட்டு சிம்பிளி நாம் எந்த ஒரு என்ன சொல்கிறது எதிர்ப்பு தெரிவிக்க முடியாமல் நாம் செயல் செஞ்சுட்டே இருக்கோம். அதுக்கு பேர் அப்போ விடுதலை கிடையாது. இதுக்கு பேர் விடுதலை கிடையாது. ஸோ உண்மையான ஒரு புத்திசாலியான ஒரு நபர் அப்படின்னா, விடுதலைனா எதை விடுதலையாக கருதுவார்? முக்குணங்களுடைய பிடியிலிருந்து நிரந்தரமாக விடுபடுவது தான் விடுதலைன்னு சொல்லிட்டு அவர் கருதுவார். சும்மா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம இதை கொண்டாடலாம். சுதந்திர தினத்தை அன்றைக்கி நம்ம இந்த தேசிய கொடியை மேலே கம்பில் மேலே ஏற்றி நம்ம அதை பறக்க விடலாம், ஸ்வீட்ஸ் கொடுக்கலாம். இந்தியா சுதந்திர தினம் வாங்கிய நாள், சுதந்திரம் வாங்கிய நாள், அண்டு குடியரசு தினம், விடுதலை பெற்ற நாள். ஆங்கிலேயர்களை நம்ம இந்த தினத்தில் தான் வெளியில் அனுப்பிச்சோம், இந்தியாவிலேருந்து வெளியேற்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் கொண்டாடலாம். அதை கொடி கம்பில் கொடியை பறக்க விடலாம், ஸ்வீட் சாப்பிட எல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் வெளிப்புற ரீதியானது. அது திரும்ப உள்ளே வந்தாச்சுன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தோம்னா திரும்பவும் முக்குணங்களுடைய உந்துதலுக்கு கீழே நம்ம திரும்பவும் காமத்தில் மாட்டிப்போம். திரும்பவும் கோபம் வரும் நம்மளுக்கு, திரும்பவும் நம்மளுக்கு பேராசை, அப்புறம் கர்வம் வரும், அதுக்கப்புறம் பொறாமை வரும். இப்படி இதெல்லாம் மாட்டிகிட்டே இருப்போம். அதோட உந்துதல்னால நம்ம காரியங்கள் செஞ்சுட்டே இருப்போம். அப்போ இதுக்கு பேர் விடுதலை கிடையாது. இதுக்கு பேர் விடுதலையே கிடையாது. அப்போ புத்திசாலியான நபர் உண்மையான விடுதலை, நிரந்தரமான விடுதலையை தேட வேண்டும். அது என்னதுன்னா முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபட்டு கிருஷ்ணருடைய யோக மாயாவுடைய மேற்பார்வையில் வருவது, அதுக்கு பேர் தான் விடுதலை. ஸோ இப்போ அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். அதுக்கு தான் நம்மளுக்கு மனுஷ வாழ்க்கை ஆக்சுவலி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எல்லோரும் கிருஷ்ணருடைய நிரந்தர சேவகன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ என்னுடைய மேக்சிமம் டைம் நான் கிருஷ்ணரை நோக்கி அன்பு தொண்டு செய்வது. அதாவது பிரகலாத் மகாராஜா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார், கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டு செய்வதுக்கு 9 விதமாக நம்ம அன்பு தொண்டு செய்யலாம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். நாம் கிருஷ்ணருடைய புகழ் லீலைகளை கேட்கலாம்,
கிருஷ்ணருடைய தெய்வீக குணங்களை நாம் கேட்கலாம், கீர்த்தனம், கிருஷ்ணருடைய நாமத்தை எப்பொழுதுமே ஜபம் செஞ்சுட்டே இருக்கலாம், கிருஷ்ணருடைய புகழை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். தென் ஸ்மரணம் வெரி இம்பார்ட்டண்ட். கிருஷ்ணரை எப்பொழுதுமே நினைத்து கொண்டே இருக்கலாம். பாத சேவனம், கிருஷ்ணருடைய பாத கமலங்களுக்கு சேவை செய்வது, இப்படி 9 விதமான நம்ம சேவைகள் கிருஷ்ணருக்கு சேவை செய்யலாம். அண்ட் பிரபுபாதர் என்ன சொல்லாருன்னா, இந்த 9 விதமான சேவையில் ஏதாவது ஒரு சேவை நாம் தீவிரமாக எடுத்துக்கொண்டு செய்தால் கூட நம்ம பக்குவம் அடைஞ்சிடலாமா. இப்போ உதாரணம், ஒருத்தர் கிருஷ்ணனுடைய நாமத்தை எப்பொழுதுமே ஜபம் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒருத்தர் தீவிரமாக இருந்தார்னா அவர் அதில் பக்குவம் அடைந்து கோலோபுரதன் போயிடுவார். அண்ட் இந்த முக்குணங்களை பிடியிலிருந்து விடுபட்டுருவார். ஸோ ஒன் திங் நம்ம புரிஞ்சுக்கணும், முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபடாத வரைக்கும் நாம் கோலோக பிருந்தாவனத்துக்கு போக முடியாது. ஏன்னா கோலோக பிருந்தாவனத்துக்குள்ளே போகக்கூடிய ஜீவாத்மாக்கள் எந்த இதுக்கு வர்றாங்க, அவங்க யாருடைய மேற்பார்வையில் வர்றாங்க, யோகமாயாவுடைய மேற்பார்வையில் வந்தால் மட்டும்தான் அந்த ஜீவாத்மாக்கள் கோலோக பிருந்தாவனத்துக்குள்ளே நுழைய முடியும். ஏன்னா கோலோக பிருந்தாவனம், வைகுண்ட லோகம் முழுக்க யோகமாயாவோட மேற்பார்வையில் செயல்படுகின்றது. வெரி நைஸ் பாயிண்ட். ஜட உலகம் முழுக்க மகாமாயாவோட மேற்பார்வை செயல்படுகின்றது. அண்ட் வைகுண்ட லோகம், கோலோக பிருந்தாவனம் யோகமாயாவோட மேற்பார்வை செயல்படுகின்றது. அப்போ நாம் கோலோக பிருந்தாவனத்துக்குள்ளே நுழையணும் அப்படின்னா யோகமாயாவோட மேற்பார்வைக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அங்கே போக முடியும். அதாவது முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபடணும். முக்குணங்களுடைய பிடியிலிருந்து ஒரு ஜீவாத்மா விடுபட்டாச்சுன்னா தான் ஒரு யோகமாயோட மேற்பார்வை வந்துடுவார். ஸோ யாருக்கு விடுதலை? அவர் கிருஷ்ணரை நோக்கி பிரகலாத் மகாராஜா சொல்லிக் கொடுத்த பிரகாரம் இந்த 9 விதமான பக்தி தொண்டில் ஏதாவது ஒரு பக்தி தொண்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ ஸ்மரணம் வச்சுக்கோங்க, கிருஷ்ணரை நினைத்து கொண்டே இருப்பது, இடைவிடாமல் கிருஷ்ணரை நினைத்து கொண்டே இருப்பது. எஸ், இது ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு பக்தி பிரகலாத் மகாராஜா நம்மளுக்கு போதிச்சிருக்கார். ஸோ இதை எந்த நிலையிலும் இழிவடையாத அப்படின்னு தான் இம்பார்ட்டண்ட். மாயா வேணுன்ட்டே டெஸ்ட் பண்ணும். நாம் பக்தி தொண்டு எடுத்துக்கொள்ளும் பொழுது மாயா பார்க்கும். ஏன்னா கிருஷ்ணர் மாயாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆணை கொடுத்துருக்கார். என்ன ஆணை? எந்த ஜீவாத்மா எந்த நிலையிலும் இழிவடையாமல் எப்பொழுதுமே என்னை நேசித்து கொண்டே இருக்கின்றாரோ அப்படிப்பட்டவரை மாத்திரம் நீ பார்த்தேன்னா நீ அவரை விட்டுரு, உன்னோட முக்குணங்களை நீ அவர் மேலே பிரயோகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணா பர்மனெண்ட் ஆணை அவருக்கு மாயாவுக்கு கொடுத்துட்டார். அதை தான் இங்கே ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். ஸோ மாயாவுக்கு கொக்கு கொன்னே மதி சொல்லுவோம். அந்த மாதிரியா மாயாவுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான், பார்த்துட்டே இருப்பாங்க. ஓகே இங்கே பக்தர்கள்லாம் பக்தி தொண்டு செய்கிறாங்க, பட் இவர்கள் எந்த நிலையிலும் இழிவடையாமல் கிருஷ்ணரை நோக்கி அன்பு செலுத்துகின்றார்களா, அல்லது கிருஷ்ணரை தவிர்த்து இந்த உலகத்தில் இன்னும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நாம் கிருஷ்ணரை தவிர்த்து இந்த உலகத்தில் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோன்னா இந்த ஆசை வருதுனாலே என்ன அர்த்தம்? கிருஷ்ணரை தவிர்த்து நான் அனுபவிக்கணுங்கிற ஆசை நம்மளுக்கு வருதுனாலே என்ன அர்த்தம்? ரஜோகுணம் நம்மை தாக்குறதுன்னு அர்த்தம். ரஜோகுணம் நம்மை தாக்குனா மட்டும்தான் ஒரு நபர் கிருஷ்ணரை தவிர்த்து இந்த உலகத்தில் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுவார். அது புகழை அனுபவிக்கலாம், இல்லைனா பெண்களை அனுபவிக்கணும்னு ஆசைப்படலாம், இல்லைனா பணத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்படலாம், இல்லைனா பதவி அனுபவிக்கணும்னு ஆசைப்படலாம். இந்த மாதிரியே ஆசைகள் அதான் ரஜோ ராகாத்மகம் வித்தி. ராகாத்மகம்னா திருஷ்ணான அனுபவிக்குங்கிற ஆசை. ஸோ அப்போ நம்ம இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு இந்த உலகத்தில் அனுபவிக்கணுங்கிற ஆசை இருக்கிற வரைக்கும் நாம் ரஜோகுணத்தினுடைய தாக்குதலுக்குள்ளே தான் இருக்கோம். அப்போ நாம் இழிவடைந்துட்டேன். ஏன்னா எந்த நிலையிலும் இழிவடையாதவன் என்ன அர்த்தம்? அவர் இந்த உலகத்தில் தன்னை சுற்றி, தமிழில் சொல்லுவாங்க, அடாது மழை பெய்தாலும் விடாது இது ஒன்று ஓடிச்சிடுவாங்க. சம்டைம்ஸ் கிரிக்கெட் விளையாடக்கூடிய பசங்கள்லாம் சொல்லுவாங்க, அடாது மழை பெய்தாலும் நாங்கள் விடாது கிரிக்கெட் விளையாடுவோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியா அதாவது எப்படி மழை என்ன பெஞ்சாலும் சரி நாங்கள் இடைவிடாமல் கிரிக்கெட் விளையாடிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் நம்ம சுற்றி என்ன நடந்தாலும் சரி, நம் வாழ்க்கையில் எத்தனை டேமேஜ் நடந்தாலும் சரி, எத்தனை சங்கடம் வந்தாலும் சரி, எவ்வளோ ஆபத்து வந்தாலும் சரி, நாம் கிருஷ்ணர் கூட இருக்கக்கூடிய உறவை நாம் ஒருபொழுதும் மறக்காமல் அவரை நோக்கி நாம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அவரை நோக்கி நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் பண்ணி கிருஷ்ணருடைய ஆனந்தத்துக்கோசரம் நம்ம இதை ஜபம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா எந்த நிலையிலும் இழிவடையாமல் இந்த நிலைக்கு உயரலாம். ஸோ அந்த நிலை வராத வரைக்கும் மாயா நம்மளை விடாது.
ஸோ மாயாவுக்கு ஃபில்டர் வச்சுருக்காங்க. எப்படி இப்போ காலேஜிலலாம் பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க்ஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் எத்தனை பெரிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சப்போஸ் 12th ஸ்டாண்டர்டில் வந்து எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் ஸ்கூலில் வைக்கக்கூடிய அத்தனை எக்ஸாம்ஸ்லேயும் அவர் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கலாம். அண்ட் அவர் ஃபைனல்லையும் வந்து பப்ளிக் எக்ஸாம்லேயும் நிறைய மார்க் வாங்கியிருக்கலாம். ஆனால் காலேஜ் அட்மிஷனுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கட் ஆஃப் மார்க்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் கட் ஆஃப் மார்க்ஸ் வரும். அந்த கட் ஆஃப் மார்க்ஸு அதில் இருந்தால்தான் அவருக்கு அந்த சீட்டு கிடைக்குங்க. அவர் எவ்வளோ பெரிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஃபஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட், எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் அந்த அந்த காலேஜ் அட்மிஷன் எக்ஸாமில் அந்த கட் ஆஃப் மார்க்ஸில் எவ்வளோ மார்க் வாங்குறாரு அது ஒரு வச்சுருப்பாங்க. இவ்வளோ வாங்கினா தான் சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் மாயாவுக்கும். நீங்கள் எத்தனை வேணால் நம்ம பண்ணலாம், பக்தி செய்யலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் இந்த எந்த நிலையிலும் இழிவடையாமல் அது இருக்கான்னு மாயா பார்க்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் சங்கடம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சுன்னா, நம்மளுடைய கிருஷ்ணரை நோக்கி நாம் செலுத்தக்கூடிய கிருஷ்ணரை நேசிக்கக்கூடிய அந்த தன்மை உடனே மறைந்து விடும். டெம்பரரியாக அது மறைந்து விடும். நம்ம உற்சாகம் கீழே இறங்கிடும் இல்லையா? வெரி சிம்பிள். நம்ம இப்போ எல்லோரும் நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். திடீர்னு நம்மளுக்கு ஒரு பெரிய ஹெல்த் ப்ராப்ளம் அண்ட் திடீர்னு நம்மளுக்கு ஒரு சொல்கிற ஜஸ்ட் மாயா என்ன வேணால் செய்யும். இந்த உலகத்தில் மாயா என்ன வேணால் செய்யும். நம்ம நம்ப முடியாது மாயாவை. நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருந்துகிட்டே இருப்போம். திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக் வந்து நம்ம வீல் சேரில் உட்காந்துருவோம். அப்போ வந்து மாயா டச் பண்ணும். ஓகே ரைட், இந்த நிலையில் நீ வந்து கிருஷ்ணரை நேசிக்கின்றாயா அப்படின்னு பார்க்கும். நம்ம மோஸ்ட்லி நம்ம நேசிக்க மாட்டோம். அதுக்கு பேர் தான் சுதானா. நம்ம எல்லோரும் கிருஷ்ணர் கூட இருக்கக்கூடிய உறவை மறந்து போனவர்கள். அப்போ கிருஷ்ணர் டிமாண்ட் பண்ணுறது என்னென்னா, கிருஷ்ணர் கூட இருக்கக்கூடிய உறவை என்றுமே எப்பொழுதுமே எல்லா சூழ்நிலையிலும் மறக்காமல் அவரை நேசித்து கொண்டே அவருடைய நினைவிலேயே இருக்கக்கூடிய ஒரு பக்தர். அப்படிப்பட்ட ஒரு பக்தரை மாயா பார்த்ததுன்னா விட்டுருமாம்மா. ஓகே, நீங்கள் போகலாம், நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் கட் ஆஃப் மார்க்ஸ் வாங்கிட்டீங்க, கட் ஆஃப் மார்க்ஸ் தாண்டி மேலே வந்துட்டீங்க, உங்களுக்கு மட்டும்தான் விடுதலை, நீங்கள் போகலாம்னு சொல்லிட்டு மாயா அவங்கள அனுப்பிச்சி விட்டுரும். அவர் வந்து யோக மாயோட மேற்பார்வையில் கோலோபுருந்தவனுக்கு போயிடுவார். ஸோ அந்த கட் ஆஃப் மார்க்ஸ் நம்மளுக்கு இருக்காத வரைக்கும் நாம் கீழே இருந்தோன்னா மாயாவோட பிடிச்சி போட்டு இது பண்ணுறோம். மாயாவுக்கு வந்து எப்படின்னா, உங்களுக்கு இது நீதிபதி மாதிரியா, எப்படி ஒரு சிறந்த நீதிபதி வந்து அவர் வந்து இப்போ எப்படி யமராஜர் பார்த்திங்கன்னா, யமராஜர் ஒரு சிறந்த நீதிபதி. அவர் வந்து ஜீவாத்மாவை பார்த்துட்டே இருப்பார். ஜீவாத்மா பாவம் செஞ்சதுன்னா என்ன பாவம் செஞ்சுருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவோ கம்மியாவோ கிடையாது, கரெக்ட் தண்டனையை கொடுப்பார் அந்த ஜீவாத்மாவுக்கு. அதில் அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டம்மா, அதில் பாரபட்சம் இல்லாமல் நடந்துப்பாராம யமதர்மராஜா. இவ்வளோ பாவம் செஞ்சுருக்கா, அதுக்கு இத்தனை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா முடிவு பண்ணுறாரு. இத்தனை புண்ணிய காரியங்கள் செஞ்சுருக்கான், ஓகே இத்தனை அவர் சொர்க்கலோகத்தில் இத்தனை வருடங்கள் வந்து அந்த என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறது பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்குறாரம்மா யமதர்மராஜா. அதே மாதிரி தான் மாயாவும் ஜீவாத்மாக்களை ஜட்ஜ் பண்ணுறது. எப்படி ஜட்ஜ் பண்ணுறதுன்னா, இவர் எந்த நிலைக்கு உயர்ந்திருக்காராம். சம்டைம்ஸ் தமிழில் சொல்லுவாங்க, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதுக்கு தான் பொருந்தும், அது பக்திக்கு தான் பொருந்தும். சம்டைம்ஸ் காரில் எல்லாம் பின்னாடி போட்டிருப்பாங்க, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க வேறு ஜட ரீதியாக அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆன்மீக ரீதியாக அதை சொல்லலாம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதேன்னு அர்த்தம்னா இப்படி சொல்லலாம். எஸ், ஒருத்தர் வந்து இந்த ஜட உலகத்தில் அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், பெரிய ஒரு புகழ் வாய்ந்த ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகராக இருக்கலாம், அப்புறம் வந்து இப்படி பல இதாக இருக்கலாம், பல சாதனை படைத்தவராக இருக்கலாம். இது எல்லாமே செய்கிறதுனாலையும் வந்த நிலை மறவாதே அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய நிலை என்ன? நான் கிருஷ்ணனுடைய நித்திய சேவகன், நான் அவரை நேசிக்கக்கூடியவன், நேசிக்க வேண்டும், நான் கிருஷ்ணரை நேசிக்க வேண்டும். இந்த நிலையை மறவாதே, அதான் இதை மறக்கூடாது நம்ம. ஆனால் மாயாவுடைய ட்ரிக் என்னென்னா, நமக்கு இந்த உலகத்தில் பல பதவி, புகழ், செல்வாக்கு, பெண்கள், லாபம், இந்த மாதிரி பல இதெல்லாம் திறமை, இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்மளை திசை திருப்பி நம்மளோட உண்மை நிலையை அப்படி மறக்கடிச்சிடும். அப்போ இழிந்து போகின்றோம், தன்னோட நிலையிலேருந்து இழிந்து போகிறோம். அப்போ வந்து நம்ம மாட்டிக்கிறோம், முக்குணங்குள்ளே மாட்டிக்கிறோம்.
அப்போ நாம் மாயா ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், மாயா நம்மளுக்கு நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். எஸ், மாயா ஆக்சுவலி நமக்கு நல்லது தான் செய்கிறாங்க. எப்படி நல்லது செய்கிறாங்கன்னா, நாம் தான் ஆசைப்படுறோம் ஜட உலகத்தில் கிருஷ்ணரை தவிர்த்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ மாயா என்ன பண்ணுறாங்க, ஓகே ரைட், உனக்கு வேணுமா இந்த ஜட உலகத்தில் பதவி வேணுமா, புகழ் வேணுமா, லாபம் வேணுமா, பெண்கள் வேணுமா, ரைட் நான் கொடுக்குறேன். மாயா ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ நம்ம அது பின்னாடி போகிறோம். அது பின்னாடி போனதுக்கப்புறம் நம்ம அது கொஞ்ச நாள் நம்மளுக்கு இன்பம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்போம். ஆனால் மாயா என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய தண்டனை கொடுப்பாங்க. அதில் ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு நாமளே அதை புரிந்து கொள்ள வேண்டும், இது வேண்டாம், இது ஆக்சுவலி ஹிஸ் பக்தி. அதாவது ஒரு மகாராஜுடைய பேர் எனக்கு மறந்து போயிடுச்சு, பக்தி நித்யானந்த மகாராஜ். அவர் சொல்லுவார், ரொம்ப அழகாக சொல்லுவார். என்னென்னா, இப்போ ஒரு நபர் ஒரு குஷன் நல்ல பெரிய குஷன் சீட்டில் உட்காந்துருக்கார். ஓகே ரைட். ஆனாலும் அவர் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. அதில் அந்த குஷன் சீட்டில் உட்காந்துருக்கார். பட் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஏன் அப்படின்னா, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கும்பொழுது ஒரு சைடு அவருக்கு வலிக்கும். ஏன்னா அது ஒரே சைடில் அப்படி அமுத்தி இருக்கும் பொழுது பிளட் சர்க்குலேஷன் அங்கே போக முடியாது. அப்போ கொஞ்சம் வலிக்கும். அப்போ உடனே அவர் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பக்கம் திரும்பி உட்காரணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம தூங்குறதே பார்த்திங்கன்னா ஒரே சைடில் நம்மளால் தூங்க முடியாது. ஒரே சைடில் நம்ம தூங்கினோன்னா அப்புறம் ரத்த ஓட்டம் நம்மளுக்கு கிடைக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக மாறி நம்ம தூங்கிப்போம். லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாறி தூங்குவோம். ஏன் அப்படின்னா, இதே மாதிரி தான் ஜட உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சௌகரியமான சூழ்நிலையும் அது உடனே கூடவே சங்கடமும் வரும். அது மாயாவோட ஏற்பாடு அப்படி தான். ஒரு சௌரியமாக சந்தோஷமாக ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு அமையுதுன்னா நம்ம வாழ்க்கையில் கூடவே கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஒரு சங்கடம் வரப்போகிறதுன்னு நிச்சயம். எப்படி, கடல் அலை மாதிரினா, கடல் அலை மேலே போச்சுன்னா அது கீழே இறங்கியே தீரும். கடல் அலை மேலேயே போயிட்டுருக்குமா கடல் அலை? அந்த மாதிரி எங்கேயாவது அலை பார்த்துருக்கீங்களா? கிடையாது. எவ்வளோ பெரிய சுனாமியாக இருந்தாலும் மேலே போகும், அதுக்கப்புறம் கீழே வந்துடும். அந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு ஜட உலகத்தில் ஒரு சுபிக்ஷமாக இருக்கார், சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னா அது எப்போவுமே அப்படி இருக்காது. மாயா வேணும்ன்ட்டே அதை கீழே இறக்கும். அந்த நபரை கீழே இறக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். ஸோ இது மாயா நம்மளுக்கு எதை பண்ணுறாங்கன்னா, நாம் கிருஷ்ணரை தவிர்த்து அனுபவிக்கணுங்கிற ஆசையை வச்சுருக்கோம். கிருஷ்ணர் கூட இருக்கக்கூடிய நிரந்தர உறவை மறந்து போய் இழிந்து கிடக்கிறோம் நம்ம. அதனால் நம்மளை உந்தி தள்ளுறாங்க. நீங்கள் போ, கிருஷ்ணாட்ட போ, கிருஷ்ணாவை கீழ்ப்படி, கிருஷ்ணாவை நோக்கி அன்பு வளர்த்துக்கொள் அப்படிங்கிறது மாயா மறைமுகமாக தெரிவிக்கிறாங்க. நாம் எங்கே அனுபவிக்குங்கிற ஆசை வச்சுருக்கோமோ அங்கெல்லாம் அடிக்கிறாங்க, அங்கே டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அவங்க நம்மளுடைய அனுபவிக்கணுங்கிற அந்த தன்மையை அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. துன்பத்தை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போயாவது நம்ம அனுபவிக்கணுங்கிற கிருஷ்ணரை தவிர்த்து அனுபவிக்கணுங்கிற இந்த ஸ்வபாவத்தை விட்டுருவோங்கிறது மாயாவுடைய எதிர்பார்ப்பு. நம்ம விட மாட்டேங்கிறோம். ஸோ அதனால தான் நமக்கு எல்லாருக்கும் பேர் சுதான்னு பேர். சுதா. ஸோ கிருஷ்ணர் அச்சுதா. முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணாவுக்கு பேர் அச்சுதா. ஏன்னா ஒரு செகண்டு கூட கிருஷ்ணா மகாமாயாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தன்னுடைய நிலையிலிருந்து கீழே விழுவதில்லை, அப்படியெல்லாம் கிடையாது. கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா. அவர் எல்லா சூழ்நிலையிலும் சச்சிதானந்த விக்கிரகா, தெய்வீக ரூபத்தை உடையவர். அண்ட் நிர்குணம் குணபோக்திருச்ச அப்படின்னு சொல்லியிருக்கு பகவத்கீதையில். நிர்குணம் குணபோக்திருச்சன்னா ஒரு பொழுதும் அவர் இந்த முக்குணங்கள் கிருஷ்ணரை ஒரு செகண்ட் கூட டச் பண்ணாதாம்மா. ஆனால் பெரிய பெரிய தேவர்கள் பிரம்மா சிவபெருமான் கூட இந்த ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் மாட்டி அவங்க ஏதோ ஒரு செய்யக்கூடாத காரியத்தை செய்கிறாங்க. அது நம்ம ஸ்ரீமத் பாகவதத்தில் படிக்கிறோம். அதனால் நாம் பிரம்மா சிவபெருமானே முக்குணங்களுடைய பிடியில் மாட்டி தவிக்கும் பொழுது கட்டுண்ட ஜீவாத்மாக்களாகிய நாம் எப்போ வேணால் மாட்டிப்போம், எப்போ வேணால் நம்ம மாயாவோட பிடியில் மாட்டிப்போம். அதனால் இதை நம்ம புரிந்து கொண்டு முக்குணங்களை தாண்டறதுக்கு வழி என்ன? கிருஷ்ணர் தான் ஆக்சுவலி முக்குணங்களுடைய பிடியிலிருந்து நம்மளை விடுவிக்கணும். எப்போ விடுவிக்கிறார்? யார் கிருஷ்ணரை நோக்கி எந்த நிலையிலும் இழிவடையாமல் அவரை நோக்கி நம்ம அன்பு செலுத்துகின்றோமோ, கிருஷ்ணரை நேசிக்கின்றோமோ, எந்த ஒரு கண்டிஷன் எதுவும் இல்லாமல், அன்கண்டிஷ்னல் பக்தின்னு சொல்லுவாங்க. நம்மளோட பக்தி எப்படி இருக்கணும்? கண்டிஷன் எதுவும் இல்லாத பக்தியாக இருக்கணும்.
எனக்கு வாழ்க்கையில் எனக்கு நிறைய நல்ல ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நான் பக்தி செய்வேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. கண்டிஷன் எதுவும் இல்லாத பக்தி. என்ன வேணால் செய்யுங்க. எனக்கு ஆரோக்கியத்தை உடைக்கலாம் கிருஷ்ணா, என்னுடைய செல்வத்தை எங்கேருந்து பிடுங்கலாம், என்னுடைய பதவி எங்கிட்டிருந்து பிடுங்கலாம், எனக்கு கெட்ட பழி ஏற்படுற மாதிரி பண்ணலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனாலும் எந்த நிலையிலும் இழிவடையாதவன்னா இதுதான் அர்த்தம். அவர் சிம்பிளி கிருஷ்ணரை நினைத்து கொண்டே இருக்கின்றார், கிருஷ்ணர் மேலே அன்பு செலுத்தி கொண்டே இருக்கின்றார், கிருஷ்ணருடைய லீலைகளை நினைத்து கொண்டே இருக்கின்றார், கிருஷ்ணருடைய தெய்வீக குணங்களை நினைத்து நினைத்து நெகிழ்ந்து போகின்றார். ஸோ இந்த மாதிரிய ஒரு பக்தரை பார்ப்பது அபூர்வம், ரொம்ப அபூர்வம். வாசுதேவ சர்வம் விதி ரொம்ப ரொம்ப கஷ்டம் இது பார்க்குறது. ஸோ மோஸ்ட்லி மெஜாரிட்டி பக்தர்கள் இந்த கலப்படம் உள்ள பக்தியில் தான் அவங்க அமைவார்கள், அந்த வகையில் தான் வருவாங்க. தூய பக்தர் அப்படின்னா இவர் தான், எந்த நிலையிலும் இழிவடையாதவர். ஸோ அது வராத வரைக்கும் நம்ம கோலோபுரதத்துக்கு போக முடியாது, அல்லது அந்த எந்த நிலையிலும் இழிவடையாதவன்கிற நிலைக்கு உயராத வரைக்கும் நான் முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபட முடியாது. முக்குணங்களுடைய பிடியிலிருந்து விடுபடாத வரைக்கும் நம்மளுக்கு காமம் போகாது, கோபம் போகாது, நம்மளுக்கு பேராசை கர்வம் இதெல்லாம் போகவே போகாது, நம்மளை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் நாம் இந்த காமம், கோபம், பேராசை, கர்வம், மயக்கம், பொறாமை, இந்த 6 விதமான அழுக்குகள் முக்குணங்கள்னால் நம்மளுக்கு கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இதனோட விளைவு தொந்தரவு தான். அதனால் இந்த தொந்தரவுலேருந்து நாம் விடுபடணும்னா இடைவிடாமல் நாம் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும், கிருஷ்ணருடைய நாமத்தை ஜபம் செய்ய வேண்டும். இதை செய்ய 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 கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், ஏயதா மாம் பிரபத்தியந்தே தாம் ஸ்ததைவ பஜாமியகம். நாம் எந்த அளவுக்கு எவ்வளவு நேரம் கிருஷ்ணருடைய நினைவில் ஆழ்ந்து இருக்கின்றோமோ அதுக்கு தகுந்தாற் போல் கிருஷ்ணர் பார்க்குறார். ஓகே, வெரி குட் வெரி குட், இவர் என்னை நினைக்கின்றார். ஸோ அதுக்கு தகுந்தாற் போல் அந்தந்த டைமில் கிருஷ்ணா என்ன பண்ணுறார், மாயாவுடைய தாக்குதலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்குறார். பட் நம்ம திரும்பவும் கிருஷ்ணரை மறந்தோன்னா நம்மளோட சாய்ஸ், நமக்கு சுதந்திரம் இருக்குது. திரும்பவும் நம்ம கிருஷ்ணரை மறந்தோன்னா திரும்பவும் முக்குணம் நம்மளை தாக்கும், திரும்பவும் நம்மளுக்கு காமம் நமக்குள்ளே வரும். ஸோ இதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். அதனால் இதை கண்டுபிடித்து நம்ம பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாடம் என்ன, இடைவிடாமல் நான் கிருஷ்ணரை நினைக்கணும். அப்போ தான் எனக்கு மாயாவோட விடுதலை, பிடியிலிருந்து விடுதலை. நான் கோலோபுரதானத்துக்கு போரும் இந்த கட்டுண்ட வாழ்க்கை ஆல்வேஸ் கண்ட்ரோல்டு, எப்பொழுதுமே மாயாவுடைய பிடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கு, நான் விடுதலை அடையணும் அப்படின்னு ஜீவாத்மா ஆசைப்பட்டு கிருஷ்ணரை நோக்கி தானாக அவர் அதுக்கு பேர் தான் ராக நூகு பக்தின்னு அதுதான். தன்னிச்சையாக தானாக கிருஷ்ணரை நோக்கி அவர் தீவிர பக்தி செய்ய வேண்டும். அப்போ தான் அவருக்கு நிரந்தரமாக பிறப்பிலிருந்து விடுதலை, கோலோக சென்றடையலாம். அதனால் ஹாஃப் ஹார்ட்டட் எஃபோர்ட், அறவைக்காடு முயற்சிலாம் செல்லுபடியாகாது. மாயா ஒரு அடி அடித்து நம்மளை தூக்கி போட்டுரும் திரும்பவும். அதனால் தீவிர பக்தி தேவையாக இருக்கின்றது. ஜீவாத்மா இறப்பிலிருந்து விடுபடுவதற்கு தீவிர பக்தி கட்டாயம் தேவை. அதனால தான் பாகவதம் சொல்கிறது, தீவிரேன பக்தி யோகேன எஜேத புருஷம் பரம் அகாம சர்வகாமோவா மோக்ஷகாம உதாரதி. ரைட், ஆசை இருந்தாலும் சரி, ஜட ரீதியான ஆசைகள் இருந்தாலும் சரி, இல்லை ஆசையே இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை பிரம்மஜோதியில் போய் ஐக்கியமாகணுங்கிற ஆசை உடையவராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி பரவாயில்ல. தீவிரேன பக்தி யோகேன எஜேத்த புருஷம் பரம், பரமபுருஷராகிய பகவான் கிருஷ்ணா. பரமபுருஷர்னா என்ன அர்த்தம், புருஷம் பரம் இல்லையா, பரமபுருஷர்னு என்ன அர்த்தம், உன்னத அனுபவிப்பாளர் கிருஷ்ணா. இந்த உன்னத அனுபவிப்பாளராகிய பரமபுருஷனாகிய கிருஷ்ணரை நோக்கி தீவிரமாக நாம் பக்தி செய்வதனால, பக்தினா என்ன, இதுதான் ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம், கிருஷ்ணரை நினைக்கணும், கிருஷ்ணருடைய புகழை பாட வேண்டும், கிருஷ்ணருடைய புகழ் லீலைகளை கேட்க வேண்டும். இது தீவிரமாக நம்ம செய்ய செய்ய நம்ம கிருஷ்ணருடைய கருணை கட்டாயம் நம்மளுக்கு அதுக்கு தகுந்தாற் போல் கிருஷ்ணர் நம்மளை விடுவிப்பார். அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். வெரி நைஸ். ஆக்சுவலி நாம் எந்த அளவுக்கு பக்தி செய்கின்றோமோ நாமே உணரலாம். மாயாவுடைய தாக்குதல் நம்மளுக்கு குறைவதை நாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இதுக்கு பேர் தான் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம். இதை நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஜீவாத்மா ஒரு தனி நபர், அந்த கெப்பாசிட்டி இருக்குது ஜீவாத்மாவுக்கு. கிருஷ்ணரை நோக்கி பக்தி செய்வதற்கு ஜீவாத்மாவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, அந்த தகுதி இருக்குது. வசிஷ்ட ரிஷி சொல்கிறாரு, ஒரு ஜீவாத்மாவுடைய பிறப்புரிமையாமாம் கிருஷ்ணரை நோக்கி பக்தி செய்வது, ஜீவாத்மாவுடைய பிறப்புரிமையாமாம். அது இயல்பாகவே உள்ளே இருக்குது. அது யாரும் புதுசாக வெளியிலிருந்து கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இயல்பாகவே. ஏன்னா ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருமே கிருஷ்ணாவுடைய பின்ன பகுதிகள், கிருஷ்ணாவுடைய நித்திய சேவகர்கள். நாம் அதை மறந்து போயிருக்கோம். இப்போ அதை நம்ம புதுப்பித்து அதை வளர்த்து கொண்டால் போகிறோம், தென் வெற்றிகரமாக நம்ம கோலோக பிருந்தாவனத்துக்கு சென்றடையலாம். ஓகே, தேங்க்யூ. நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா.